வீசிங்க்காக ஒரு யூஸ் பண்ணுவாங்கல்ல, இன்குலரே ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அதை யூஸ் பண்ணாதான் சார் நைட்ல தூங்குவேன். ஆனா இப்ப அது இல்லாம நிம்மதியா தூங்குறேன். நான் சேகர் அரியலூர்ல இருந்து பேசுறேன். ஒரு 3 நாளைக்கு முடிய ஒரு நண்பர் திருநெல்வேலி ஒரு நண்பர் கால் பண்ணி அவரு நைட் ஆச்சுன்னா தூங்க முடியாதான். ஆக்சுவலா வந்து அந்த வீசிங் ப்ராப்ளத்துல ரொம்ப டிஸ்டர்பா இருந்தாரு. திடீர்னு அவர் 10 நாளா இந்த மெடிசன் எடுத்துட்டு வர்றாரு, சப்ளிமெண்ட் எடுத்துட்டு வராரு. திடீர்னு முந்தா நாள் எனக்கு கால் பண்ணி, சார் இப்போ ஒரு அந்த அந்த அதாவது அந்த வீசிங்க்காக ஒரு யூஸ் பண்ணுவாங்கல்ல, இன்குலரே ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அதை யூஸ் பண்ணாதான் சார் நைட்ல தூங்குவேன். ஆனா இப்ப அது இல்லாம நிம்மதியா தூங்குறேன் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அவ்வளவு சந்தோஷமாயிடுச்சு.